மிட்டிகேட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஆக்டிவ் ஹார்மோனிக் ஃபில்டர்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம். அந்த ஹார்மோனிக்ஸில் உங்களுக்கே தெரியும், அதாவது தேர்ட் ஹார்மோனிக், ஃபிஃப்த் ஹார்மோனிக், செவன்த் ஹார்மோனிக் இதெல்லாம் நிறைய அப்படியே இருந்துகிட்டே இருக்குது. அதில் ரொம்ப தேர்ட் ஹார்மோனிக் அப்படின்றது வெரி வெரி டேஞ்சரஸ் கம்பேர் வித் 5 and 7 உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ இந்த ஆக்டிவ் ஹார்மோனிக் ஃபில்டர் இப்போ நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் சில்லருடைய டிசைனை பேஸ் பண்ணி இந்த ஆக்டிவ் ஹார்மோனிக் ஃபில்டர்ஸ் இருக்கும். இட் மேபி ஆம்ஸ் இன் டர்ம்ஸ் ஆஃப் ஆம்ஸில் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 amps ஆர் 200 amps, 300 amps, 400 amps, இல்லை 400 ampஸில் 2 sets, இல்லை அதுக்கு மேலே இருக்கிற கெப்பாசிட்டி இருக்கலாம். நான் அப் டு 400 amps வரைக்கும் நான் ஆக்டிவ் ஹார்மோனிக் ஃபில்டர் சில்லரில் நான் பார்த்துருக்கேன். அதுக்கு மேலே கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அது பேஸ்டான உங்கள் சில்லர் கெப்பாசிட்டி, உங்கள் சில்லருடைய டிஆர் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஸோ ஓகே, டிஆரை பேஸ் பண்ணிடல, அதனால் ஏற்படக்கூடிய ஹார்மோனிக் எஃபெக்டை மெட்டிகேட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஆக்டிவ் ஹார்மோனிக் ஃபில்டர்ஸ் வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஓகே, இப்போ நீங்கள் அந்த எனி ஆக்டிவ் ஹார்மோனிக் ஃபில்டரில் கண்டிப்பாக ஒரு டிஸ்பிளே இருக்கும், HMI டிஸ்பிளே இருக்கும். அந்த HMI டிஸ்பிளேவில்